வெயில் காலம், சிக்கன் அதிகமாக சாப்பிட்டா சூடாகும்னு சொல்கிறாங்க டாக்டர். மட்டன் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வருமா? ஸோ சிக்கனுக்கு பதில் நான் மட்டன் எடுத்துக்கலாமா? ஸோ கண்டிப்பாக நம்ம ஆல்ரெடி பல தடவை பேசியிருக்கோம். மட்டன், பீஃப் இதெல்லாமே வந்து ரெட் மீட்னு சொல்லுவோம். இதில் வந்து ஹை கொலஸ்ட்ரால் கண்டென்ட் இருக்கும், சேச்சுரேட்டட் ஃபேட். ஸோ இதனால் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான ரிஸ்க் அதிகம். பட் அதுவே சிக்கன், ஃபிஷ் இதெல்லாம் வந்து லீன் மீட் ஆர் ஒயிட் மீட்னு சொல்லுவோம். இதில் வந்து கொலஸ்ட்ரால் கண்டென்ட் ரிலேட்டிவ்லி கம்மி. ஸோ இட் இஸ் ஆல்வேஸ் சேஃப் ஃபார் யோர் ஹார்ட். நீங்கள் மீட் சாப்பிட்ணுன்னா ஆல்வேஸ் ப்ரிஃபர் லீன் மீட், சிக்கன் ஆர் ஃபிஷ். மட்டன், பீஃப் அண்ட் ரெட் மீட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கும்.